இதுதான் நம்மளோட காக்டெயிலோட ஃப்ரீ ஃப்ளைட் கேஜ். மார்னிங் ஃபுட் வைக்கிறதுக்காக பேர்ட்ஸ்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க ஃபுட் வைப்போம். நம்ம சீட் மிக்ஸ் தான் வச்சுருக்கோம் காக்டெயிலுக்கு. இது ஒரு 10 வெரைட்டி சீட்ஸ் இதில் மிக்ஸ் ஆகிருக்கும். வாங்க பேர்ட்ஸுக்கு இப்போ வச்சு பேர்ட்ஸ் எல்லாம் வர ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஃபுட்டு சாப்பிட. பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் என்னோடய ஃப்ரீ ஃப்ளைட் கேஜில் இருக்க எல்லா பேர்ட்ஸும். பார்த்திங்கன்னா நம்மளோட அல்பினோ பேர்ல் காக்டெயில். இது ஒரு செமி அடல்ட் 6 months இருக்கும். ஃபுட்டும் வாட்டரும் பார்த்திங்கன்னா நம்ம டெய்லி பேர்ட்ஸுக்கு சேஞ்ச் பண்ணிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா பேர்ட் வந்து எந்த ஒரு டிசீஸும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். வாட்டரும் ஃபுட்டும் டெய்லி க்ளீன் பண்ணி வேறு நம்ம மாற்றிடணும்.